ஹாய்ங்க, நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸில் கிறிஸ்டல் பேங்கிள்ஸ் எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் மல்டி கலர் ஷேட்ஸ் நிறைய பேர் விரும்பி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிங்கிள் கலர்ஸாகவும் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர்ஸ்லேயும் இப்போ நம்ம இந்த கிறிஸ்டல் பேங்கிள்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி லைட் வெயிட்டட், அதே சமயம் டிசைன் வைஸ் ரொம்பவே அழகாக வந்திருக்குங்க. இதில் உங்களுக்கு 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இல்லை எங்களுக்கு சிங்கிள் கலர்ஸ் மட்டும் வேண்டாம், எங்களுக்கு மல்டி கலர் தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் மல்டி கலர் ஆப்ஷனும் இருக்குது. டார்க் மல்டி கலர், லைட் மல்டி கலர் ரெண்டுமே இருக்குங்க. இந்த 4 செட் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 rupees மட்டும் தாங்க. வேணுன்றவங்க கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 24 to 28 வரைக்கும்